ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் எனது வணக்கம். இந்த மாதம் ஆர்கிடெக்சர் என்ற தலைப்பில் வந்து வெபினார் நடக்க இருக்கிறது. அதை நஸ்ரின் பானு ஆர்கிடெக்ட் அவங்க நமக்கு வந்து ஸ்கோப் ஆஃப் ஆர்கிடெக்சர் பற்றி, ஆர்கிடெக்சர் படித்தா எந்த மாதிரியான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், அந்த ஃபீல்டு போகிறதுக்கு நம்ம என்ன எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்றத பற்றி நமக்கு சொல்ல இருக்கிறாங்க. மேம் பற்றி சொல்லணும் அப்படின்னா, மேம் வந்து பேச்சுலர்ஸ் ஆஃப் ஆர்கிடெக்சர் MAM ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சரில் வந்து படித்து முடிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட் மேம் வந்து பார்த்திங்கன்னா லூசில் ஸ்டேடியம், கத்தாரா ட்வின் டவர் ப்ராஜெக்ட், ஸ்பென்சா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி ஆர்கிடெக்சரோட ப்ரோக்ராம்க்கெலாம் வந்து மேம் வந்து அவங்களோட இன்புட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஆல்சோ மேமோட மேஜர் எய்ம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா சஸ்டெயினபிலிட்டி ஆர்கிடெக்ட். ஸோ நம்ம பண்ணுற ஒரு ஆர்கிடெக்சர் ப்ராஜெக்டில் என்வாயர்மெண்டல் சஸ்டெயினபிலிட்டியும் இருக்கணும், அட் த சேம் டைம் நம்ம ஒரு பில்டிங்கும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், அண்ட் ஆல்சோ அது வந்து சொசைட்டியில் ஒரு வெல்பீயிங்கை வந்து கொண்டு வரணுன்றதுக்காக தான் மேமோட மேஜர் ப்ராஜெக்ட். ஓவர் டு யூ மேம். Good day, students. So I'm pretty sure now you have a vague idea about what is architecture and what are the career options that you have when you pursue architecture. I'm here to give you an expert opinion about what is architecture. My name is Nasrin. I am a sustainability architect in Conserve Solution Trichy. So to head start with your architecture career, there are two options. First thing is you have to complete your 10th, and after that you will do your diploma in architecture and further pursue bachelor's in architecture. So this is one methodology. The second one is you can complete your plus two studies and then you will directly pursue bachelor's of architecture. Obviously there are competent exams, like you already know, NATA and JEE paper 2 exams will be there. So since you already know how the exams are going to be conducted, I will just give you the basic structures of the exams. Now first of all, NATA. So what is NATA going to be? NATA will have two parts in the exam, and each will have a 50% aggregate. So the first part will be your drawing skills. So to pursue NATA exams, you might have to go for coaching center if you're not that well versed in drawing. But it is going to be very basic, like object drawings and perspective drawings. So the first part of the exam is going to be fully based on your drawing and your visual skills. And the second part is going to be your aptitude test, which will have basically questions trading into the general knowledge questions. Now the JEE paper 2 questions, will the structure of the exam will be a little different from that of NATA. For example, you will mainly have to attend a mathematical section, which will be questions from your plus 2 grade questionnaires. Okay, so you will have to be very well versed in your plus 2 mathematics, and after that there will be a second part which will be drawing also, but it will differ a little bit from the NATA exams. For example, you will have more of engineering graphical kind of orthographic drawings. So that is how the JEE paper 2 and NATA exams are going to be. The overall passing mark cannot be definitive because it changes according to the number of candidates you have each year and the number of candidates who are going to pursue architecture. So I cannot be very definitive with the base mark. So but let's say both of these exams are around 200 marks. So which means if you get more than 150 marks, you're good to go. So that is about how to get into architecture. And as you already know, there are lots of leading good colleges in architecture, in government as well as private institutions are available. Now, what happens once you get into an architecture college? So this is the second part of the webinar. Basically, the course will be of 5 years long. Even if you have completed your diploma or not, you have directly entered after your plus two, the course is definitely going to be 5 years in India. This may change in around the parts of the world like London or America. This may be a little different, but India as of now is providing 5 years of education. So in retrospect to engineering, during the first semester you'll basically have all the plus two subjects, but in case of architecture it is not going to be like that.
from the first year onwards, first semester onwards, you will have subjects like architecture, history, basic designing, and then mathematics of structures, mechanics of structures, and many subjects like that, which is going to help you become, build a base for your architecture career. So it is going to be very technical oriented course. It will be a very, a very critical course, which will throughout will sculpt you how to pursue your architecture career. And as you move on, there are going to be during your third or fourth semester, there are subjects like rural design and urban design, which will give you a collective knowledge about the wide scope of designing. So basically, in your second or your fourth semester, you will do a rural study in which you will have to study about a rural area, a rural village. In our case, we did a rural study on Sengaliapuram near Kumbakonam, which was, I think, around a 5 kilometer rural area, and we had to study and document all of that. So you'll have a lot of documentation of temples, historic structures, and many monuments. So that is a very prominent thing in architecture, because once you start to learn to document things, I think you can start to design your own things. The perspective, the ideology behind documenting things is because you need to know the proportion of things. Architecture is solely and principle is based on anthropometry. Now, if you ask me what is anthropometry, it is the structure of a human body. So you need to design everything to the human scale, and that is a very, very important thing in architecture. You need to understand the human scale and then understand the scale of the object that you're making. For example, let's take something as small as a hut, and let's say take something as big as a temple or a acropolis. You can see the scale. This is all based on anthropometry to define the how big your space is going to be. Okay, so yeah, you need to have a very good knowledge about anthropometry, and you need to be very precise in your documentations. And during your final semester, it may be your 8th semester or your 10th semester, you will have this thing called urban study, which is basically rural study, but instead of a rural area, you're going to be documenting an urban area. In our case, we documented Coimbatore, which is basically an area, a part of Coimbatore, which is called Ukkadam. And this area was about 15 to 20 kilometers radius of span. In this, we had to document the complete urban structure of that place. Okay, you need to know the urban fabric, the traffic, pedestrian and vehicular traffic. What is the history of this place? What is the culture of this place? And many more. So I think when you get into the course, you will have a much more strong idea of how to go through about it. So yeah, first things first, you need to be very strong in drawing, not in the sense that you need to be artistic, but you need to put your thoughts into paper. So that is a very refined art that many people are not capable of doing. So you need to learn to throw your ideas onto a paper and express them. So the main practical knowledge that you will be gaining is during your design projects. This is your basis of architecture, okay? In fact, it is more important than your theoretical subjects, which you will be learning throughout the courses. So what is the practical knowledge that you will be gaining is how to, the material knowledge and how to construct a building from start to end. And all your subjects are going to be oriented towards the designing of a building. So the conventional architecture courses will teach you only building designing. But when you come to the career options, is it only going to be based on buildings? It's completely not true. You can pursue so many careers. For example, there is myself, I'm a sustainability architect. So basically, we will be learning and we will be giving solution, energy efficient solutions to all the
buildings that is present and that are going to be built in the future. So that is my job in particular. And there are many other options. For example, you can be a product designer. As simple as a pencil, let's take a pencil or a chair. You know, you could be designing that. You could design cars. There is product designing, so you could design cars. You can design cupboards, furnitures. You know, furniture design is another stream of work that you have an option to do. So you'll be designing furnitures, you'll be designing cupboards and tables and everything like that. And then there is a set designer or art designer. Set designers, basically, I'm pretty sure that you have seen the movie Bahubali or RRR. You know, you're a big fan of all these historic, you know, gigantic movies. So obviously, there will be some sort of architect involved in making the whole sets. Okay, so there is a specific designer called set designer who sets who designs the sets for the movies, and art directors basically set the tone for the sets. Okay, so how the tones are going to be, whether it's going to be a purple color or a red color. So there are many things like that. You can be an artist. Okay, you can be an industrial architect. So industrial architect in itself is a very vast a knowledgeable field. So you can become an industrial architect, then you can be a sustainable architect, like I had already said. Now, what is the differences between all these is there are very, very vast career options when you take architecture, because architecture is designing, like I already said, it's the designing of an object. And when an object is being designed, everything that you see through your eyes, okay, the pillow you're sleeping in, the chair you're sitting on, the projector you're watching me in, everything is designed, okay. It has to be aesthetic, it has to be functional, and it has to be not compromise with its functionality, right? So everything involves some sort of design, and that is why architects are involved in various fields, okay? And apart from this, there are not so conventional job opportunities, like you can be a town planner. A town planner is basically similar to an urban planner, but they plan municipalities and towns. Then you can be a lighting designer. Why a lighting designer is because you may think lighting is not such a, you know, such a prominent thing to be working at. But actually, when you see in huge monuments and, you know, great buildings and even shooting spots, you know, lighting is such a important aspect. So yeah, you can become a lighting designer, you can become a surveyor, and there are many, many other options. One of the very fascinating job for me personally is, actually there are two things. One is a graphic designer and another one is a video game designer. So yeah, you will be designing video games. I'm pretty sure you have watched many movies, many Hollywood and Bollywood movies which have a lot of designing and a lot of retrospects. When you see these futuristic cities, you think, how is this possible? Yes, it is because of graphic designers and art directors, and as well as video game designer. So this is what it is about. These are the many career options that you have. And apart from this, conventional architect is also there, in which you will be working in an architecture firm. So I will mainly be concentrating on the traditional architecture for now, because the field is very, very vast. I cannot explain everything to you in detail within this video. So I will be telling to you about the traditional architect. So let's get back into it. Once you have completed your course, there is this organization called the Council of Architecture. It's basically a governmental organization in which you have to register yourself as an official architect. So once you have completed your architecture course, as soon as possible, within even a matter of weeks, after you get your provisional certificate,
you can apply to the Council of Architecture to register yourself as an official architect. And after this process, you can start building your own homes. You can start designing your homes. You can start designing your projects. So basically, you can start working on your own. Okay, you can freelance. You can set the tone for how much you want to budget, what you want to design, and you can eventually start gathering clients. If not, if you're planning to work and not set up an own architecture firm, there are many, many other options as well. So this is the other side of the architecture career. This is the BIM specialist. Okay, so building information modeling or building information management. There are many acronyms. There are many names, you know, full forms to this. So the main thing, what is about building information modeling is you will have all your buildings in a 3D model, okay? So not only just a 3D model, but also you will have to concentrate about the facility management and the information. I think right now if I say the informations to you, it will be very vague. But once you get into the architecture course, you will have a much more clear idea about what BIM is. So when you're thinking about BIM field as your field interest, that is what you want to go, that is your core interest, there are many other options and many companies which offer you jobs as a fresher, like Norman and Foster. So Foster and Company is there. There is L&T, there is WSP. There are many, many other big firms. You know, there is Covey in India and within international premises. These company work as they handle projects which are very vast, like buildings and structures like bridges, like dams. So basically, this is all huge scale projects which you might be working on when you get into MNCs, like I mentioned before. So what is the overall salary package? Okay, at the end of the day, commercial aspect of career is also very important. Can I be very honest to you? The starting package might be from 15,000 to 30,000 per month, depending upon where you are going to join and what is the designation that you're going to be joining for. If you're going to be joining as a trainee, then definitely your salary will be around 15,000 to 20,000 a month. But apart from that, if you're going to join as a architect, as a junior architect, your salary can range anywhere from 25,000 to 35,000 per month. And this again may change from place to place, like within Trichy or within Madurai, it might be a little bit less. And when you go to cosmopolitan or metropolitan cities like Chennai or Bangalore or even Mumbai or Delhi, you will have a much more higher wage paying jobs. So yeah, that is it about the paying aspect of it. So these are the many career options that you have. Like I already said, because this firm, the architecture field is very, very vast, you need to pinpoint, you need to pin on something that you are really passionate about and follow that line, because you can easily get distracted when it comes to architecture. So right now I am a sustainability architect or a sustainability consultant who works on the energy efficiency and the water consumption, water efficiency of a building. So what I do is basically, right when a building is being built, we have to make sure that this building is energy efficient and water efficient. Now, why does it have to be energy efficient or water efficient? Any building should be energy efficient. Why? Because, let's say, what is the main reason for global warming? You know, 31% of the gases which are being released for the global warming potential is because of the construction industry. So construction industry, when you see, contributes heavily towards the carbon produce or towards the environment, which results in a lot of global warming. And as well as that, there are a lot of construction waste, which is again polluting the environment in another way. And the resources that it's being extracted from, fossil fuels, coal and everything like that, it is becoming
exhaustive. Okay, these resources, these fuel energy are very exhaustive. So energy efficient buildings make sure that all these resources, the global warming potential of all these construction industry have minimum impact on the environment. So that is what is meant by an energy efficient building. And why should it be water efficient? Is because of the same reason water is very limited. You know, considering that construction industry always needs potable water, always needs fresh water to do its practices, and that is why a building should always be energy efficient and water efficient. And I, as a sustainability architect, make sure that all the buildings that we design are energy efficient, or all the buildings that are in operations are also energy efficient. So there are many career options, and apart from this, if you know, want to know any job opportunities, and you can definitely you know, browse through your net. I'm sure everyone has access to net, or through your seniors. There are lots of options. Definitely you should explore your interest towards what you like about architecture, and then what are your preferences in architecture, because like I already said, the field is huge, as well as the competition is also huge. And what are the key aspects of architecture, if you ask me? You need to have a good knowledge in softwares like CAD, Revit, Lumion. Okay, these are the principal softwares that you need to be well versed in. So yeah, you will need to have a laptop handy. During the initial stages of your college, you will not be needing a laptop. But during your second or third year of college, you will definitely be needing a good laptop, which, you know, a high-end laptop, preferably a gaming laptop, which is, you know, which can handle your renders. If you want to know what renders are, I think it is better for you to explore it. So yeah, that is it about myself telling about architecture. If you want to know more, definitely explore and learn more about architecture. And all the best for your future, everyone. And all the best for your career hunting as well. Thank you so much. Thank you for having me today. தேங்க் யூ மேம். ஆர்கிடெக்சர் ஸ்ட்ரீம் பற்றி அதோடய ஸ்கோப் அண்ட் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கும், அதுக்கு எப்படி நம்ம எக்ஸாம்ஸ் எழுதி போகலான்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இட் வாஸ் வெரி யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ். நெக்ஸ்ட்லி வந்து நம்ம கூட ராமநாதன் சார் இருக்காங்க. ராமநாதன் சார் வந்து டாட் ஸ்கூல் ஆஃப் டிசைனோட ஃபவுண்டர். நம்மளை மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ஆர்கிடெக்சர் ஃபீல்டில் பெஸ்ட்டாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி சார் நம்ம கூட வந்து வெபினார் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆர்கிடெக்சர் பற்றி, அதோடய ஸ்கோப், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் ஆல்சோ அதோடய வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸை நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர் டு யூ சார். வணக்கம். ஆர்கிடெக்சர் அப்படின்ற கோர்ஸை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆர்கிடெக்சர் அப்படின்றத மதர் ஆஃப் ஆல் த ஆர்ட்ஸ் அப்படிம்பாங்க. சொன்னது யார் அப்படின்னா, ஃப்ராங்க் லாய்ட் அப்படின்ற ஆர்கிடெக்ட். ஏன் மதர் ஆஃப் ஆல் த ஆர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஆர்ட்டை ஒரு ஃபார்மாக எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னா, அது ஆர்கிடெக்சர் கோர்ஸ் மூலிமா நடக்கும், ஆர்கிடெக்சர் படிப்பு மூலிமா நடக்கும். ஆர்கிடெக்சர் அப்படின்றது எல்லாருக்கும் கேள்விப்பட்ட ஒரு வார்த்தையாக இருந்தாலும், கரெக்டாக தமிழில் அதை நம்ம சொல்கிற போது இது வந்து கட்டிட வடிவமைப்பியல் அப்படின்னு சொல்லணும். அதை ஒரு கட்டிட வடிவமைப்பியல் அப்படின்றது, கட்டிடத்தை வெளியில் இருக்கிற விஷயங்களை டிசைன் பண்ணுறதுலேருந்து உள்ளலங்காரங்கள், அதில் வர ஃபர்னிச்சர், அதில் வர ஃப்ளோரிங், அதோடய லைட்டிங், இந்த மாதிரி எல்லா விஷயமும் சேர்ந்து வர்றது தான் கட்டிடக்கடை வடிவமைப்பியல் அப்படின்றது. ஸோ இந்த படிப்பை படிக்கிறதுக்கு இந்தியாவில் வந்து தனியாக கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் அப்படின்ற ஒரு கவுன்சில் அமைப்பு இருக்குது. ஆக்சுவலாக அவங்க ஆத்தரைஸ் பண்ண இடங்களில் இதை படிக்க முடியும். ஸோ இந்த கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் பண்ண இடங்களில் இந்த பிஆர்க் அப்படின்ற ஒரு படிப்பாக, பேச்சுலர்ஸ் இன் ஆர்கிடெக்சர் அப்படின்ற படிப்பாக 5 வருட படிப்பாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு நம்ம படிப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இதை படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து கட்டிட வடிவமைப்பியல் அப்படின்னு சொன்ன உடனே இது வந்து ஒரு க்ரியேட்டிவான ஃபீல்டு அப்படின்றது உங்களுக்கு எல்லாருமே புரிஞ்சுருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒருத்தரோட கற்பனை வளத்தையும் அவங்களோட க்ரியேட்டிவிட்டி, அவங்களோட திறமை, ஒரு வடிவமைப்பு திறமைகள், அவங்களோட
எதிர்காலத்தை பற்றி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை முன்னாடியே யோசிக்கிறதுக்கான திறமைகள் இதெல்லாம் இருக்கிற ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறது இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு கட்டிடக்கடை வடிவமைப்புக்குள்ளே ஆர்கிடெக்சருக்குள்ளே நீங்கள் போக முடியுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது உங்களுக்கு வரையிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கா இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் பாயிண்ட்டு அதே இது நான் சொல்கிறதுனால நல்லா வரைய தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை படிக்க முடியுன்றது கிடையாது வரையிறது அப்படின்றது இதுக்கான ஒரு ஈஸியாக ஒரு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இது குழந்தைங்கக்கிட்ட இது இருக்கா அப்படின்றது ஸோ வடி அதை தாண்டி நிறைய விஷயங்கள் தேவை வரைகிறது மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒன்லி வரைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பேர் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயிண்டிங் ஸ்கல்ப்சர் அப்படின்ற மாதிரி படிப்புகள் போயிடும் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் மாதிரி ஆர்கிடெக்சர் மாதிரி வடிவமைப்பில் மாதிரி இருக்கிற ஒரு சேலஞ்ச் அதில் இருக்காது ஆக்சுவலாக அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக உங்களோட ஆர்ட் ஃபார்மாக அதை எடுத்துகிட்டு போயிடுவீங்க ஸோ வரைகிறது அப்படின்றது ஒரு பேசிக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் விஷயம் அதை தாண்டி உங்களுக்கு நல்ல கற்பனை சக்தி இருக்கா அதை தாண்டி உங்களுக்கு கலையை ரசிக்கிற தன்மை இருக்குதா ஒரு பில்டிங்கை பார்க்குறீங்க இல்லை ஒரு ஃபர்னிச்சர் பார்க்குறீங்க இல்லை ஒரு நோட் புக் பார்க்குறீங்க அப்படின்னா இது இவ்வளோ நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு உங்களால் அதை அப்ரிஷியேட் பண்ண முடியுதா உங்களால் அதை சந்தோஷமாக பார்க்க முடியுதா அப்படின்ற பார்வைகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள்லாம் ஆர்கிடெக்சர் ஜாயின் பண்ணலாம் ஸோ இந்த ஆர்கிடெக்சர் அப்படின்ற ஒரு படிப்புக்குள்ளே படிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி அடுத்து நமக்கு என்னென்ன திறமைகள் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த திறமைகள் இருக்குது இதை தாண்டி நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துக்கு அப்படின்னா இந்த திறமைகள் ஒரு வேலை இல்லை நான் வரையவே இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய ட்ராபேக் கிடையாது உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு உங்களோட பேஷன் எந்த அளவுக்கு அதில் நீங்கள் ஈடுபாட்டோடு இருக்கீங்க அப்படின்றது தான் முக்கியம் ஸோ அந்த இதுக்கு மற்ற எல்லா திறமைகளுமே வளர்த்துக்கொள்ள முடியும் ஆக்சுவலாக உங்களோட அப்சர்வேஷன் ஸ்கில் அப்படின்னு சொல்லிக்கூடிய கவனி உங்கள் ஃபோக்கஸ்டாக ஒரு சில விஷயங்களை கவனிக்கிறது மெமரி பவர் எக்ஸ்ட்ராடனரி அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் உங்களோட ஜென்ரல் நாலேஜ் அவேர்னஸ் அபவுட் த பில்டிங்ஸ் உங்களோட சுற்றுப்புறத்தை பற்றி கிளைமேட்டை பற்றி உங்களோட சிட்டியோட அமைப்பை பற்றி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களோட கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் இது எதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை தேவையாக உங்ககிட்ட இருக்க வேண்டியது ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை பற்றி உங்ககிட்ட ஒரு உங்களோட எதிர்காலத்துக்கு இது ஒரு நல்ல படிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கணும் அந்த பேஷன் இருக்குது அப்படின்னா மற்ற எல்லா விஷயங்களும் இம்ப்ரூவ் பண்ண முடியும் இதே ஆர்கிடெக்சரை பற்றி இப்போ பார்க்குறோம் அப்படின்னா அந்த வடிவமைப்பு ட்ராயிங்கை பற்றி சொன்னேன் நீங்கள் என்னை பார்த்து என்னை மாதிரி அப்படியே வரைஞ்சிங்க அப்படின்னா அது வந்து க்ரியேட்டிவிட்டி கிடையாது அது வந்து கற்பனைத்திறன் கிடையாது நான் இன்றைக்கி இப்படி இருக்கேன் இன்னும் 10 வருஷம் கழிச்சு எப்படி இருப்பேன் 20 வருஷம் கழிச்சு எப்படி இருப்பேன் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா அதுதான் கற்பனைத்திறன் ஸோ அந்த மைல் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியணும் உங்கள்கிட்ட இருக்கிற விஷயத்தை உங்கள் மைண்டில் இருக்கிற விஷயங்களை உங்களால் பென் அண்ட் பேப்பரில் எடுத்து வர முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ராயிங் ஸ்கில் இருந்தால் போதும் என்னை மாதிரியே தத்ரூபமும் வரைய தேவை கிடையாது ஆக்சுவலாக இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை தேவையான ஒன்று இருக்க வேண்டியது ஆர்கிடெக்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மிகவும் பொறுமை அதிகம் தேவை பேஷன்ஸ் அதிகமாக இருந்தால் தான் ஒரு பென் அண்ட் பேப்பர் பென்சிலை வச்சு உட்காந்து வரையக்கூடிய பொறுமை இருந்தால் தான் நீங்கள் வந்து கட்டிடக்கலைக்குள்ளே வர முடியும் இது வந்து எனக்கு மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் வரலன்னா நான் இந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாமா நான் என்ஜினியரிங் இல்லை ஆர்கிடெக்சர் செலக்ட் பண்ணல இதை தேர்ந்த என்ஜினியரிங்கில் மெடிசன் செலக்ட் பண்ணலன்னா ஆர்கிடெக்சர் செலக்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நோக்கத்தில் இதை பார்க்கக்கூடாது உங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு ஃபீல்டு வேணும் நீங்கள் ஒரு புதுசாக எதையாவது க்ரியேட் பண்ணணும் நீங்கள் ஒரு க்ரியேட்டராக ஒரு விஷயத்தை உருவாக்குவராக உங்களுக்கு மாறணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா இந்த ஆர்கிடெக்சர் ஃபீல்டுக்குள்ளே தாராளமாக வரலாம் இதுக்கு தேவையான திறமைகள் என்னென்னு சொல்லிட்டேன் இதை வளர்த்துக்கிறதுன்றது ரொம்ப சிம்பிள் நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைத்தை ஹாபி டைத்தை இப்போ நான் சொன்ன விஷயங்களை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை திரும்ப மெமரி ட்ராயிங் மாதிரி வரைஞ்சி பார்க்கலாம் உங்களுக்கு பிடிச்ச பில்டிங்ஸை பிடிச்ச கட்டிடங்களை பிடிச்ச ஃபர்னிச்சர்ஸை பார்த்து இதை யார் டிசைன் பண்ணுறா எப்படி பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ண உங்களோட இதுக்கான ஈடுபாடு அதிகமாகும் ஸோ அடுத்தது இதை படிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இது கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் அப்படின்ற ஒரு இது கீழே வர்றதுனால இதை வந்து தனியாக இதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலயமா தான் இதோட காலேஜஸ்க்குள்ளே இதை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க ஆனால் நீட்டோ இல்லை ஜேஇஓ இருக்கிற மாதிரி நீங்கள் ரெகுலராக படிக்கிற சப்ஜெக்ட்ஸுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது இது இதில் வந்து ரெண்டு விதமாக இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும் ஒன்று ஆப்டிடியூடும் ஆப்டிடியூட் அப்படின்றது உங்களோட ஜென்ரல் எபிலிட்டி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் உங்களோட ரீசனிங் இந்த விஷயங்கள்லாம் ஐடென்டிஃபை பண்ணுற விஷயமா இருக்கும் அதே இது உங்களோட ட்ராயிங் பார்ட் ஒரு பார்ட் இருக்கும் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ட்ராயிங் பார்ட்டில் உங்களோட மெமரி ட்ராயிங் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கம்போசிஷன் கலர் சென்ஸ் ஏஸ்தட்டிக் சென்சிட்டிவிட்டி இந்த விஷயங்கள்லாம் அதில் அனலைஸ் பண்ணுவாங்க இது ரெண்டும் சேர்ந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக உங்களுக்கு இருக்கும் இந்தியாவில் இதுக்கான மிக நிறைய கல்லூரிகள் இருந்தாலும் குறிப்பாக ப்ரீமியமாக இருக்கிற கல்லூரிகள் இல்லை படிக்கிற போது தான் இந்த கோர்ஸோட வேல்யூபிள் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் அதை கற்றுக்க முடியும் இது ஒரு வேல்யூபிள் ப்ரோக்ராமாக நீங்கள் படிச்சுட்டு நாலேஜபிளாக வெளில வருவீங்க அந்த மாதிரி ப்ரீமியம் கோர்சஸ் ப்ரீமியம் காலேஜஸ் அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரெண்டு டைப் ஆஃப் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் நடக்குது அதில் வந்து ஐஐடி என்ஐடி
இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ரெண்டு ஐஐடியில் இந்த ப்ரோக்ராம் இருக்குது, ஐஐடி ரூர்க்கி அண்ட் கரக்பூரில். அதே மாதிரி என்ஐடியில், நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இந்தியாவில் மொத்தம் 8 இடத்துல ஆர்கிடெக்சர் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இந்த இது இல்லாமல் எஸ்பிஏ ஸ்கூல் ஆஃப் பிளானிங் அண்ட் ஆர்கிடெக்சர் அப்படின்றது நியூ டெல்லியிலையும் விஜயவாடாலையும் இருக்குது. இந்த இது எல்லா காலேஜஸுமே ஐஐடி, எஸ்பிஏ அண்ட் என்ஐடி இது எல்லாமே ஜேஇஇ பேப்பர் 2 உங்களுக்கு வந்து இதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக வச்சுருக்காங்க. ஜேஇஇ பேப்பர் 2 அப்படின்றது ஆர்கிடெக்சர் அண்ட் பிளானிங்காக தனிப்பட்ட முறையில் என்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடக்கிற போதே இதுக்கும் நடக்கும், ஜேஇஇ பேப்பர் 2. ஸோ அதில் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் தான் உங்களோட ரெண்டு விஷயத்தை சொல்லி ட்ரை பண்ணுவாங்க, ஐடென்டிஃபை பண்ணுவாங்க உங்களுக்கு என்ன திறமைகள் இருக்குன்றத. ஒன்று வந்து உங்களோட ஆப்டிடியூட், அனதர் ஒன்று உங்களோட க்ரியேட்டிவிட்டி. ஸோ இதில் நீங்கள் செலக்ட் ஆகிற பட்சத்தில் இந்த மாதிரி ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸுக்கு போக முடியும். இதை தாண்டி வேறு என்ன இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது, மாநில அளவில் இருக்க இன்ஸ்டியூஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்குறப்போது, இதை வந்து நாட்டா அப்படின்ற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமாக அதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நாட்டான்றது கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் நடத்துகிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நேஷனல் ஆப்டிடியூட் டெஸ்ட் ஃபார் ஆர்கிடெக்சர் அப்படின்றது. இது வந்து உங்களோட 12th போர்டு எக்ஸாம்ஸ் முடிஞ்ச உடனே ஒரு 1 month கேப்பில், இப்போ வந்து இப்போ நியூ டேர்ம்ஸ் படி மல்டிபிள் அட்டம்ஸ் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக இதை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணுறதுக்கு. இது என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்றதை தாண்டி இது ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் ஆக்சுவலாக. நீங்கள் நாட்டாக கிளியர் பண்ணாமல் இல்லை ஜேஇஇ பேப்பர் 2 கிளியர் பண்ணாமல் இந்தியாவில் எந்த கல்லூரியிலையுமே ஆர்கிடெக்சர் படிப்பு ஜாயின் பண்ண முடியாது. இது வந்து எலிஜிபிலிட்டி எக்ஸாம்ன்றது தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் முக்கியமான விஷயம். இதை ரேங்கிங் யூஸ் பண்ணுறது ஒரு சில கல்லூரி நிறுவனங்கள் பண்ணுவாங்க, ஒரு சில கல்லூரி நிறுவனங்கள் இதை பார்க்க மாட்டாங்க, ஒரு சில கல்லூரி இதை மட்டும் பார்ப்பாங்க, 12th மார்க் பார்க்க மாட்டாங்கன்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டான இது இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்போது இந்தியாவில் நாட்டாவை கன்சிடர் பண்ணி இருக்கிற மிக ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சென்டர் ஃபார் என்விரான்மெண்டல் பிளானிங் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிற கல்லூரி, இது வந்து அகமதாபாத்தில் இருக்குது ஆக்சுவலாக. இந்த செப்ட் அப்படின்றது இந்திய அளவில் நம்பர் 1 இருக்கிற ஒரு ஆர்கிடெக்சருக்கான ஒரு இன்ஸ்டியூஷன். ஐஐடி ஜேஇஇ பேப்பர் 2 இல்லாமல் நாட்டா வச்சு எந்த எக்ஸாம் எடுக்கிற இன்ஸ்டியூஷன். அதில் அவங்க மாநிலத்துக்கான கோட்டா 50% இருந்தால் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு 50% கோட்டா வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நாட்டால் நல்ல ஸ்கோர் வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா மாநில அளவில் பார்க்குறப்போது அண்ணா யூனிவர்சிட்டியில் ஸ்கூல் ஆஃப் பிளானிங் அண்ட் ஆர்கிடெக்சர், இல்லை ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர் அண்ட் பிளானிங் சாப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர் அண்ட் பிளானிங்கில் நீங்கள் வந்து இதை வந்து நாட்டா முடிச்சுட்டு இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண முடியும். இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் கவுன்சிலிங்லே இதுக்கான தனியாக ஒரு கவுன்சிலிங் நடத்துவாங்க, ஆர்கிடெக்சர் கவுன்சிலிங்னு. அந்த கவுன்சிலிங்கில் இந்த சாப் அப்படின்றது முக்கியமான ஒரு கல்லூரியாக இருக்கும். இதை தாண்டி நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற அஃபிலியேட்டட் ப்ரைவேட் காலேஜஸ். இந்த காலேஜஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து நாட்டா அப்படின்ற என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்கணும். அண்ட் ஆஸ் வெல் ஆஸ் உங்களோட நாட்டாவோட ஸ்கோரையும் உங்களோட 12th மார்க்கோட டோட்டல் ஆவரேஜையும் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி உங்களோட கவுன்சிலிங் கட் ஆஃப் மார்க் கிரியேட் பண்ணி ரேங்கிங் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் காலேஜஸ் செலக்ட் பண்ணலாம். ஸோ என்ன படிக்கணும், என்னென்னலாம் ஏன் படிக்கணும், இதுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு திறமைகள் இருக்கணுன்றத தெரிஞ்சுக்கிட்டோம், என்னென்ன கல்லூரிகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது, இன்றைக்கி ஆர்கிடெக்சர்ன்றதை பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கு. இதை எடுத்த உடனே நான் சொன்னேன்றதுக்காக இது நல்ல கோர்ஸ்னு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடாது, உங்களோட டீச்சர் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காகவும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடாது. உங்களோட இன்ட்ரெஸ்ட்னால், உங்களோட தனிப்பட்ட விருப்பங்களுக்கு இது மேட்ச் ஆகுதா, உங்களோட தனிப்பட்ட விருப்பங்கள் அடிப்படையில் பார்க்குறப்போது இது ஒரு நல்ல கோர்ஸாக உங்களுக்கு இது இருக்குமா, எதிர்காலத்தில் ஒரு 5 கழித்து நீங்கள் இந்த கோர்ஸை முடிச்சுட்டு என்ன ப்ரொஃபஷனில் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயங்களை நீங்கள் இப்போ உங்களை பற்றி அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நான் சொன்னது திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு வரைகிற திறமை இருக்கணும், உங்களுக்கு வந்து நல்ல கற்பனை சக்தி இருக்கணும், உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி நீங்கள் ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு பொருளை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்கணும். உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களையும், குறிப்பாக புவியியல் அமைப்புப்படியும் தட்பவெப்பநிலைப்படியும் இருக்கிற விஷயங்களை எப்படி இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரலாம், நம்மளோட ட்ரெடிஷன் எப்படி எடுத்துகிட்டு வரலாம், நேச்சர் எப்படி எடுத்துகிட்டு வரலான்ற ஒரு தேடல் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கான ஒரு அருமையான படிப்பு ஆர்கிடெக்சர். ஸோ இந்த ஆர்கிடெக்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி வர்றவங்க யாருமே வந்து பார்த்திங்கன்னா, மதர் ஆஃப் ஆல் த ஆர்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன மாதிரி எல்லா கலைகளையும் அவங்க தெரிஞ்சுக்கிறதுனாலையும் எல்லா விதமான திறமைகளையும் தெரிஞ்சுக்கிறத தாண்டி ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குற நிலைமையில் அவங்க இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து மற்றவங்க எல்லாரை விட பெஸ்ட்டான ஒரு பர்சனாக இருப்பாங்க. எல்லா ஃபீல்ட்லையும் இன்னைக்கு இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனுஷனோட அத்தியாவசிய தேவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா என்னென்ன, உணவு, உடை, இருப்பிடம், இதில் இந்த 3 விஷயத்துக்கும் என்றைக்குமே உலகத்தில் டிமாண்ட் இல்லாமல் போகாது. என்றைக்குமே இது ஃபீல்டு அவுட் ஆகிற ஃபீல்டு கிடையாது ஆக்சுவலாக. இருப்பிடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இன்றைக்கி எந்த அளவுக்கு இதை அழகாகவும்
மீனிங்ஃபுல்லாகவும் தேவையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ரிக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆர்கிடெக்சர் தெரிஞ்சுக்கிற போது சின்ன சின்ன கிராமங்கள் முதற்கொண்டு மிகப்பெரிய நகரங்கள் வரைக்கும் இதுக்கான வாய்ப்புகள் நிறையவே கொட்டி கிடக்கின்றன. ஸோ ஆர்கிடெக்சரை பற்றி ஃபர்தராக உங்களோட தேடல் இன்னிலிருந்து தொடங்குன்ற ஒரு எண்ணத்தோடு என்னோட இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி. தேங்க்யூ சார். ஆர்கிடெக்சர் பற்றி ரொம்ப அழகாக சொல்லி நல்ல கோட்டோட ஸ்டார்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்டுக்கு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக பிரஜின். பிரஜின்றவங்க வந்து இப்போது தியாகராஜா காலேஜில் நாட்டா எக்ஸாம் மூலமா பிஆர்க் ஆர்கிடெக்சர் படிச்சிட்ருக்காங்க. பிரஜின் வந்து அவங்க எப்படி எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ணி போனாங்க, இப்போது அவங்களோட காலேஜ் எக்ஸ்பீரியன்சஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துருப்பாங்க. ஓவர் டு யூ பிரஜின். ஹலோ எவ்ரிபடி, என் பேர் பிரஜன். நான் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூலோட ஓல்ட் ஸ்டூடெண்ட் பேசுகிறேன். இப்போது நான் மதுரை தியாகராஜ காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் ஆர்கிடெக்சர் படிக்கிறேன். ஸோ ஆர்கிடெக்சரை பற்றி ஒரு ஜஸ்ட் கொடுக்குறேன் இந்த வீடியோ. ஆர்கிடெக்சர் இந்த கோர்ஸை நம்ம எப்படி ஜாயின் பண்ணலாம்? நேட்டா, நேஷனல் ஆப்டிடியூட் டெஸ்டிங் ஆர்கிடெக்சர், இந்த எக்ஸாம் எழுதுறது தான் ஆர்கிடெக்சர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு பேசிக் க்ரைட்டீரியா. நேட்டா எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? ப்ளஸ் டூவில் மேக்ஸ் பயோ ஒரு மேக்ஸ் கம்ப்யூட்டர் குரூப் எடுத்துருக்கணும். அந்த குரூப்பில் படிச்சுட்டு நம்ம நேட்டா எக்ஸாம் எழுதலாம். நேட்டா எக்ஸாமில் கேட்கப்படுற குவஸ்டின்ஸ் எல்லாமே ஆப்டிடியூட் ஓரியன்டட் அண்ட் ஹிஸ்ட்ரி ஓரியன்டட் ப்ளஸ் நம்ம இந்த இப்போ லிவிங் ஆர்கிடெக்ட்ஸ் அவங்களோட ஒர்க்ஸ் அதை பற்றி வரும். அண்ட் ஆல்சோ ட்ராயிங்ன்றது இந்த ஒரு கோர்ஸுக்கு ரொம்ப ஒரு பேசிக் எலிமெண்ட். இந்த கோர்ஸ் நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஆர்கிடெக்சர் கரியரை கம்ப்ளீட் பண்ணுற வரைக்குமே ட்ராயிங் கூடயே வரும். ட்ராயிங்கில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ட்ராயிங் இருக்குது? ஸ்கெட்சிங், மேனுவல் ட்ராயிங், இஜி அப்படின்னா இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பெர்ஸ்பெக்டிவ் ட்ராயிங்ஸ்லேருந்து எல்லாமே வரும். ஸ்கெட்சிங் பண்ணுறது எதனால் வரும்னா, நம்ம ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணுறோம், அந்த கிளைண்ட்டுக்கு டைம் இல்லை, இல்லைனா நம்ம அந்த கிளைண்ட்டுகிட்ட பேசுகிற அப்ரோச் பண்ணுற நேரத்துக்கு நம்ம ஒரு அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஐடியாவை வித்தின் செகண்ட்ஸில் கொடுக்கணும்னா இந்த ஸ்கெட்சிங் யூஸ் பண்ணுவோம். அண்ட் ஆல்சோ நம்ம பிளான், டிராஃப்டிங் இது எல்லாத்துக்குமே இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ் அது போன்ற ட்ராயிங்ஸ் வரும். பெர்ஸ்பெக்டிவ் ட்ராயிங்ஸ் எல்லாமே ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கான ட்ராயிங்ஸ் தான். ஸோ ஆர்கிடெக்சர் அதில் என்ன பண்ணுவோம்? நார்மலாக இன்ஜினியரிங் கோர்ஸஸை விட ஆர்கிடெக்சர் கோர்ஸுன்றது ஒரு டிஃப்ரெண்டான கோர்ஸ். இது டோட்டலாக நம்ம 5 வருஷம் படிக்க போகிறோம். 5 வருஷத்தில் என்னென்ன நடக்கும்? பேசிக்காக நம்ம டிசைன்னா என்ன, ஒரு டிசைனோட அப்ரோச் எப்படி இருக்கும், கிளைண்ட்டோட வே ஆஃப் அப்ரோச்சிங் எப்படி இருக்கும் இதை படிப்போம். அண்ட் ஆல்சோ நம்ம ரெசிடென்ஸ், பெரிய பெரிய மால்ஸ் இதெல்லாம் எப்படி பில்ட் பண்ணுவோம், அதுக்கான சர்வீஸ் லைன்ஸ் அதை எப்படி எப்படி ஒர்க் பண்ண வைக்கணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்றத படிப்போம். சிவில் இன்ஜினியரிங்கோட ஒரு அப்டேட்டட் வெர்ஷன்ன்ற மாதிரியும் சொல்லலாம். இதில் நமக்கு மெயினாக வருது இன்டீரியர் டிசைனிங் கண்டிப்பாக வரும். சிவில் இன்ஜினியர்ஸ்னால் அவங்க ஸ்ட்ரக்சரை எடுத்துகிட்டு போவாங்க, பட் நம்ம இன்னும் டீட்டெயிலாக அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே வரப்போகிற சர்வீஸ் லைன்ஸ், பைப் லைன்ஸ் இதெல்லாமே கொடுப்போம். ஸோ இந்த ஆர்கிடெக்சரில் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கும்பொழுது, ஒரு இடத்த எடுத்து அந்த இடத்துல இருக்க அந்த கிளைமேட்டிக் ஜோன், அந்த வெர்னாக்குலர் ஆர்கிடெக்சர், அந்த இடத்தோட நேட்டிவை பொறுத்து அந்த இடத்துக்கான இதெல்லாம் படிப்போம். ஸோ நான் எப்படி இந்த கோர்ஸுக்குள்ளே வந்தேன்? நம்ம மாடல் ஸ்கூலில் படிக்கும்போது நேட்டா எக்ஸாம் எல்லாம் அப்ளை பண்ணோம். அப்ளிகேஷன் போடும்போது எனக்கு நேட்டா எக்ஸாம் பற்றி பெரிய ஐடியா இல்லை, பட் இருந்தாலும் ஒரு ட்ரை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு எழுதினேன். எழுதும்போது ஆப்டிடியூட் அண்ட் மற்ற கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியாக இருந்துச்சு. நாங்கள் எழுதும்போது எங்களுக்கு ட்ராயிங் வரலை, பட் ஃப்யூச்சர் கம்மிங் நேரத்தில் கண்டிப்பாக ட்ராயிங்ஸ் வரும். ஏன்னா ட்ராயிங் ஆல்ரெடி எக்ஸிஸ்டட் இருந்துச்சு. இப்போது இந்த கொரோனா லாக்டவுன் டைம்ஸ்னால நமக்கு ட்ராயிங் வராமல் இருந்தது, இனிமேல் கண்டிப்பாக ட்ராயிங்ஸும் வரும். ஸோ இந்த எக்ஸாம்ஸில் நம்ம செலக்ட் பண்ணணும், அதுக்குதான் அந்த நாலேஜ் நமக்கு தேவைப்படுது. ஆர்கிடெக்சரில் நமக்கு காலேஜ் போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பேசிக் உங்களுக்கு ஸ்கெட்சிங், விஷுவல் ஆர்ட்ஸ்னு ஒரு கோர்ஸ் வரும். அந்த கோர்ஸில் நம்ம படிக்கிறது எல்லாமே லைவ் ஸ்கெட்சிங், அப் டு டேட் ஸ்கெட்சிங். இப்போ நீங்கள் உங்களை கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல லைவாக பார்த்து ஸ்கெட்ச் பண்ணுவாங்க வைப்பாங்க. இது எல்லாமே உங்களோட அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அந்த மாதிரி ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு சப்ஜெக்ட் மாதிரி. ஸோ ஆர்கிடெக்சரில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா டிசைன். டிசைனில் நம்ம என்னெல்லாம் படிப்போம் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த இடத்துக்கான விஷயங்கள், அந்த இடத்துல என்னென்ன பண்ணலாம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிப்போம். ஸோ நம்ம இந்த நான் இப்போ செகண்ட் இயர் படிக்கிறேன். என்னோடய ஜேர்னி எப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு செமஸ்டரில் எங்களுக்கு டிசைன்லமே சின்ன சின்ன டிசைன்ஸ் தான் இருந்துச்சு, கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அது மாதிரி இருந்துச்சு. அண்ட் நான் செகண்ட் செமஸ்டர் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு சின்ன ரெஸ்டிங் ஸ்பேஸ், ஒரு பெவிலியன் ஸ்பேஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம், நம்ம எப்படி க்ரியேட் பண்ண போகிறோம், அது எப்படி நம்ம ஸ்டூடெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு அப்ரோச் கொடுக்க போகிறோம், அவங்க எப்படி அவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்க போகிறோன்றதை நம்ம படிக்கப்படுது. அண்ட் இப்போ நான் தேர்ட் செமஸ்டர் படிக்கிறேன். இந்த தேர்ட் செமஸ்டரில் எங்களுக்கு ரெசிடென்ஸ் பில்டிங் இருக்குது.
இப்போ ரெசிடென்ஸ் பில்டிங்கோட ஸ்டார்டிங் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த எண்டு வரும்போது நாங்கள் ஒரு ஃபுல் ரெசிடென்ஸை பில்ட் பண்ணுவோம். அது போக அடுத்த வர வர செமஸ்டர்ல இப்போ எங்க சீனியர்ஸ் மால் படிக்கிறாங்க, கோர்ட் படிக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு இதுலையும் எந்தெந்த டைப் ஆஃப் ஆர்கிடெக்சர் என்ன, இந்த டைப் ஆஃப் ஆர்கிடெக்சர் எப்படி பில்ட் பண்ணாங்க, அதுக்கான ஹிஸ்டரி அதை பற்றியும் நாங்கள் படிப்போம். நார்மலாக இப்போ நமக்கு இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் இந்த பெரிய ரோல் பிளே பண்ணாது, ஆனால் எல்லாத்தோட பேசிக்ஸ் நமக்கு தேவைப்படும். ஃபிசிக்ஸ்லேருந்து நம்ம ஒரு கிளைமேட்டோட டெம்பரேச்சர் அளவு பண்ணுறது, அந்த இடத்துக்கான உள்ளே இருக்க பிரிக்ஸ் எப்படி கொடுக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் படிக்கிறோம். மேத்தமெட்டிக்ஸ் ஒரு ஸ்லோப் ஏரியா இருக்குன்னா அந்த ஸ்லோப் ஏரியாவில் பில்டிங் எப்படி படிக்க கட்டுறோம், அந்த மாதிரி விஷயங்கள்ல படிக்க போகிறோம். ஸோ நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு சப்ஜெக்டை படிக்க மாட்டோம். நமக்கு இருக்க சப்ஜெக்ட் மற்ற சப்ஜெக்டோட ரொம்ப வேரியேஷன் இருக்கும். அண்ட் ஆல்சோ நம்ம படிக்கிறது ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் படிக்க போகிறோம். நார்மல் காலேஜஸில் எந்த ஒரு நீங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் எடுத்தாலுமே ஐபின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அந்த ஐபியை ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி போகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு எவ்ரி செமஸ்டரில் கேஸ் ஸ்டடின்னு ஒரு இது மேண்டட்ரி. கேஸ் ஸ்டடி மேண்டட்ரி எதனாலனா அந்த கேஸ் ஸ்டடி இருக்க அந்த நம்ம கேஸ் ஸ்டடி போய் அட்டன் பண்ண போது மட்டும்தான் நமக்கு அதுக்கான நம்ம இந்த செமஸ்டரில் என்ன பண்ண போகிறோம் நாலேஜ் ஃபுல்லாக கிடைக்கும். அண்ட் ஆல்சோ கேஸ் ஸ்டடின்றது நீங்கள் கேஸ் ஸ்டடி நீங்கள் போகலை அப்படின்ற போது உங்களுக்கு டிகிரியோட லேக் ஆகும். உங்களுக்கு கன்ஃபார்ம் மேண்டட்ரி கேஸ் ஸ்டடி எல்லா இடத்துலையுமே இருக்குது. நீங்கள் மேண்டட்ரியே கேஸ் ஸ்டடி பார்க்கும்போது உங்களுக்கு லைவாக நீங்கள் போய் பார்க்க முடியும். ஒரு பில்டிங் எப்படி கட்டியிருப்பாங்க, அந்த பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்கன்னா கட்டிகிட்டு இருக்க பில்டிங் பார்க்கலாம், அண்ட் எக்ஸிஸ்டிங் பில்டிங் பார்க்கலாம், ஒரு ஃபியூச்சர் ஆர்கிடெக்டை போய் பார்க்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் எக்ஸிஸ்டிங் ஆர்கிடெக்ட்ஸ் நிறைய பேர் வந்து நமக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் இது வரைக்கும் போனதில் ரெண்டு இடத்துக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் செகண்ட் செமஸ்டரில் போனோம் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் நாங்கள் ஒரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணோம். அப்போ நாங்கள் படித்தது டெக்டானிக்ஸ், அந்த மாதிரி ஒரு அதாவது கைனடிக்ஸ் பில்டிங்கில் கைனடிக்ஸ் என்னன்றது பார்த்தோம். அதில் நாங்கள் பேம்பூவை பற்றி பேம்பூ ஸ்ட்ரக்சர் எப்படி பண்ண போகிறோன்றதெல்லாம் ஃபுல்லாக நாங்களே ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கில் கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி மேக்ஸிமம் எல்லா காலேஜஸ்லையுமே ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கண்டிப்பாக இருக்கும். ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கிறது ஆர்கிடெக்சருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அண்ட் இந்த செமஸ்டரில் நாங்கள் ரெண்டு இடத்துக்கு போனோம், ஒன்று சென்னை இன்னொன்று பாண்டிச்சேரி. இந்த இடத்துலையுமே ரெசிடென்ஸ் எப்படி இருக்குது, அந்த இடத்துக்கான ரெசிடென்ஸை எப்படி பில்ட் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் நாங்கள் எல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி நம்ம ஆர்கிடெக்சர்னு பார்க்கும்போது இந்த இது லைஃப் லாங் லேர்னிங் தான் வரும். நம்ம அப்போக்கு எப்போ எப்படி படிக்கிறோம், நம்மளோட புது புது சைட்டுக்கெல்லாம் போகும்போது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அப்ரோச் லேர்னிங் வரும். இப்போ ஒரு இடத்துல நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த லேண்ட் ஒரு மாதிரி இருக்க போகிறதில்ல. அதனால அந்த இடத்துலக்கான நம்ம எப்படி பண்ண போகிறோன்றத நம்ம லேர்னிங்கை மாற்றோம். ஸோ நமக்கான ஸ்டைல் நம்ம க்ரியேட் பண்ணும்போது ஆர்கிடெக்சர் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஸ்கோப். இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம காலேஜ் படித்து முடிச்சுட்டு 2 வருஷம் ஜூனியர் ஆர்கிட்டாக ஒர்க் பண்ணோம். நீங்கள் ஜூனியர் ஆர்கிட்டாக ஒர்க் பண்ணும்போது உங்கள் டிசைன் போர்ட்ஃபோலியோ நம்ம சொல்லுவாங்க. எப்படின்னா நீங்கள் பண்ணுற ஒர்க்ஸ் நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒர்க்ஸ் வாங்கி அது நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ மாதிரி பண்ணணும். அந்த போர்ட்ஃபோலியோ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நீங்களே ஒரு ஃபார்ம் வைக்கும்போதோ அது வரும்போதோ வர கிளைண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் இதை காமிக்கலாம், இந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணேன்னு காமிக்கும்போது உங்களோட ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கை பிடிச்சிட்டு உங்களுக்கான கிளைண்ட்ஸ் வருவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், அண்ட் லைஃப் லாங் லேர்னிங் இருக்கும். ஆனால் ஒரு நமக்கு ஒர்க் ஸ்பேஸ் ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம ஒர்க் பண்ணுற நேரம் ஜாஸ்தியாக இருக்குமே தவிர நம்மளோட மற்றவங்க மாதிரி மற்ற டிபார்ட்மெண்ட் மாதிரி ரொம்ப படிக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்காது. நம்ம ஒர்க் பண்ணுறோம், நமக்கு மேக்ஸிமம் சப்ஜெக்ட்ஸ் கம்மி, ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி தியரி சப்ஜெக்ட்ஸ் கம்மியாக இருக்கும். ஒரு சில சப்ஜெக்ட் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி நம்மளோட டிசைனிங், டிராஃப்டிங், ட்ராயிங் இந்த மாதிரி நம்ம எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம், சைட் லேர்னிங், சைட் பற்றி லேர்னிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு பில்டிங்கோட சர்வீஸ் லேர்னிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க போகிறோம். தேங்க்யூ எவ்ரிபடி. தேங்க்யூ பிரசன்ட். எப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸ் அண்ட் எப்படி நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதி போனீங்க அப்படின்ற உங்களோட ஜேர்னியை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் எங்களது நன்றி. எந்த ஸ்ட்ரீம் கொடுத்தாலும் வழக்கம் போல் உங்களோட இன்வால்மெண்ட்டை எல்லா ஸ்ட்ரீம்லேயும் மந்த்லி மந்த்லி காமிச்சிட்டு வரீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூ.